எல்லாம் ஆசை தீர கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து பொருளாகவும் கொடுக்கலாம். அது அங்கேயே வந்து கட்டாயம் அங்கே போகும். அது மண்டே வந்து முதல் கட்ட இதுவாக நாங்கள் பண்ண போகிறோம். ஸோ அந்த வகையில் முதல் இலக்கு வந்து மதுரையில் வந்து அரிசி அண்ட் மளிகை ப்ரொக்யூர் பண்ணுறோம். சப்போஸ் உங்களுக்கு திருச்சி பக்கம் திருக்கோயந்தம் நல்லா தெரியும்னா நீங்கள் அவர்கிட்டயே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அவரும் எங்கிட்ட தான் கொடுக்க போகிறார். அதெல்லாம் ஒன்றும் டவுட்டே கிடையாது. எனக்கு என்னென்னா அங்கே ஒரு 20 ரூபா டிஃப்ரென்ஸு. பட் ரெண்டுமே வந்து ஹை குவாலிட்டி ரைஸ் தான். ஒரு கிலோ அரிசி 54 ரூபா. 200 ரூபாய்க்கு 5 கிலோ கொடுத்ததுப்பாக இப்போ ஒரு வருஷத்தில் பார்த்திங்கன்னா 300 ரூபாய் இருக்காது. ஸோ நல்ல அரிசியை கொடுப்போம். நம்ம மனிதர்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியை கொடுப்போம். அவங்கள வந்து நம்ம பிச்சைக்காரர்கள் ஆகக்கூடாது. அவங்க கையை எழுதிட்டாங்கன்னா தமிழ்நாடை பிச்சைக்காரர்கள் மாநிலமாக அறிவிப்பதற்கு நாட்கள் வெகு தொலைவில் இல்லை.